நினச்சி ஒரு குற்ற உணர்ச்சியோட இருந்துச்சு சும்மா. அடுத்த நாள் காலையில் சும்மா ஸ்கூலுக்கு போனா. அவள் உள்ளே போது ஷுடி ரொம்ப அழுதுட்டு இருந்துச்சு. சும்மா உண்மையை சொல்லணும்னு நினச்சி கிளாஸ் டீச்சர் ஷுடியை உண்மையை சொல்லுன்னு சொன்னா. அப்போ சும்மா ஷுடியோட கையை பிடிச்சி அந்த பெண்ணை நான்டா எட்டேன்னு சொல்லிடுச்சு. நேற்று உண்மையை சொல்ல நான் பயந்தேன்னு சும்மா சொல்லிச்சு. நான் இனிமே இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேன்னு சும்மா சொல்லு. கிளாஸ் இருந்த எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமாகவே சுஃபாவை பார்த்தாங்க. அப்போ கிளாஸ் டீச்சர் சொன்னாங்க, சும்மா நீ நேர்மையான பொண்ணு, எல்லார் முன்னாடியோ சொல்லிட்டியே, சும்மா நேர்மையாக சொல்லிட்டியே, அவ்வளோ சின்ன விஷயம், இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ அறிவாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க மிஸ் சொன்னாங்க ஷுடி கிட்ட மன்னிப்பு கேளு, கிட்டே சத்தியம் பண்ணி இந்த மாதிரி இனிமே பண்ண மாட்டேன். மிஸ் சொன்னதுக்கப்புறம் சும்மா ஷுடி கிட்ட மன்னிப்பு கேட்டு ஜோட்டி கிட்ட அந்த மறுபடியும் அந்த பெண்ணை கொடுத்துருச்சு. எல்லாரும் சும்மாவோட நேர்மையை பார்த்து கை தட்டினாங்க. இந்த மோரல் ஆஃப் த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் நேர்மையாக இருக்கணும். ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டோன்னா சொல்லிடணும். எல்லார்கிட்டையும் நேர்மையாக இருக்கணும். தேங்க்யூ.